Welcome. The HCF and LCM of two numbers are 12 and 336. If one of the number is 84, the other is கவனிங்க LCM வேணும்னா product of the two number ஒன்று x into y product of the two number by HCF இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுங்க. கொடுக்குறது அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுறேன். LCM HCF வந்து நமக்கு 12 இல்லையா, எல்சிஎம் வந்து 336 சப்ஸ்டிட் பண்ணுறேன். ப்ராடக்ட் ஆஃப் த டூ நம்பர், ஒரு நம்பர் வந்து 84, ஒரு நம்பர் வந்து 84 இதில் வைக்கிறேன், புட் பண்ணுறேன். இன்னொரு நம்பர் தெரியாது, எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்கும்பொழுது எக்ஸோட வேல்யூ நமக்கு வேணும்னா ஸோ இங்கே 336 இருக்குது, மல்டிப்ளை இங்கே வரும்போது தலைகீழ 12/84 ஈக்குவலுக்கு அந்த மாறாது. 84 டேபிள் இதாச்சா 4 times 4 multiply 12 48. So the other number is 48. B is the answer.